தஞ்சாவூரிலிருந்து சிதம்பரம் நோக்கி செல்லும் தனியார் பேருந்து நேற்று இரவு மயிலாடுதுறை பேருந்து நிலையம் அருகே சென்றபோது போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அப்பொழுது பேருந்து ஓட்டுநர் ஹாரன் அடித்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த முன்னால் சென்ற காரில் இருந்த நபர்கள் காரை சாலையின் குறுக்கே நிறுத்திவிட்டு பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனரிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு இருவரையும் கடுமையாக தாக்கினர். இதில் காயமடைந்த நடத்துனர் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் காரில் வந்த நபர்கள் தனியார் பேருந்தின் ஓட்டுநர் மற்றும் நடத்துனரை தாக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் நாடு தொலைக்காட்சியுடன்.